ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிபி ஃபிஷிங். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளிமீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போறோம். உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. பாலா ஒரு கிளிமீன் பிடிச்சிருந்தாப்புல. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் ஒரு கிளிமீன் பிடிச்சிருந்தாங்க. 2மே இன்னைக்கு வீடியோல கவரேஜ் ஆயிருக்கு. நான் நெறைய வாட்டி சொன்ன மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிளிமீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இரையா வந்து நம்ம இந்த இறால் அதாவது கூனின்னு சொல்லுவாங்க. இறால்லேயே சின்ன சைஸ தான் வந்து கூனின்னு சொல்லுவாங்க. அது நம்ம நெறையா வாங்கி ஸ்டோரேஜ் வச்சுக்கிட்டா மட்டும் தாங்க கிளிமீனுக்கு வந்து நம்ம பிடிக்க முடியும். ஏன்னா, கிளி மீன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, மத்த சூட மீன இரையா போடுற மாரி ஒரே ஒரு துண்ட போட்டு நம்ம புடிக்க முடியாது. கிளிமீன அந்த இடத்துக்கு வந்து வெடுக்கடிச்சு கொண்டு வரணும். வெடுக்கடிச்சு கொண்டு வரனா இரைய வீசி, வீசி அந்த மீன் வாடைக்கு வந்து வர ஆரம்பிச்சுரும். அந்த இறால் வாடைக்கு மீன்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சுரும். அத நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த கிளிமீன வந்து புடிச்சாகணும். அதே நேரம் கிளிமீன் புடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடல் வந்து ரொம்ப அமைதியா இருந்தா தான் நம்மனால கண்டிப்பா நெறைய மீன் புடிக்க முடியும். அதுவும் இல்லாம தெளிவு இருக்கணும். ஒரு கலக்கா இருந்தாவோ, நீரோட்டம் அதிகமா இருந்தாவோ கண்டிப்பா கிளிமீன் பிடிக்க முடியாது. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்ட்டா இடத்த வந்து டார்கெட் பண்ணி இரைய வச்சாச்சு. இப்ப கண்டிப்பா நமக்கு ஒரு கிளிமீன் புடிக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொன்னேங்க பாருங்க. மீன் வந்து புடிச்சிருச்சு. ஸோ கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தூணுல இருந்து சுத்தி ஓடியார பார்த்துச்சு. அது மிஸ் ஆயி நல்ல வேளை நரம்பு கட் ஆகல. ஸோ மீன வந்து பாலா வந்து மேல எடுக்குறாப்புல. ஸோ மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 கிலோ அதோட கொஞ்சம் கம்மி சைஸா தான் இருக்கும் போல. பார்ப்போம், வரவும் பார்ப்போம். செம்மங்க. சான்ஸே இல்ல. செம்ம மீனுங்க. உண்மையிலே கிளி மீன் பார்க்கறதுக்கு அவ்ளோ அழகா இருக்கும். சின்ன சைஸ் மீன் தாங்க. ஒரு 300, 250 கிராம் அந்த சைஸ் தாங்க இருக்கு. இங்க பாருங்க. ஆல்ரெடி புடிச்சு வச்சது எல்லாமே பேக்ல வச்சாச்சு. அது வந்து நம்ம ஒரு ஸ்டோரேஜ் மாரி பிடிக்க, பிடிக்க அந்த கவர்லயே போட்டு வச்சுருவோம். ஸோ நெறைய டூரிஸ்ட் வருவாங்க, கேட்பாங்க ஏதாவது மீன் புடிச்சிருந்தா காட்டுங்க அப்படின்னு. ஸோ அந்த மாரி டைம்லலாம் இந்த மாரி கேரி பேக்ல இருக்கிறத எடுத்து காட்டுவோம். அவங்களே எடுத்து இன்ட்ரஸ்டடா ஃபோட்டோ எடுத்துட்டு போவாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்மையிலேயே. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த அட்டாக்குக்கு வந்து ரெடி ஆயிட்டாப்புல. ஸோ அடுத்த அட்டாக் வந்து பண்ணி பார்த்தோம். பட் ஆனா நமக்கு பாலாவ பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 1 கிளி மீன் தான் புடிச்சுச்சு. அதுக்கு மேல பெருசா வந்து மீன் புடிக்கல. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மீன் புடிச்சிட்டு இருக்கிற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு ட்ரெயின் மாரி கிராஸ் ஆச்சுங்க. உண்மையிலேயே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இது வந்து ஒருவேள கன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது ஒர்க் ஓரியன்டடா உள்ள ட்ரெயினா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாரி ட்ரெயின் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே பார்க்குறேன். ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. சரி ஒரு வீடியோவா எடுத்து கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ்க்குமே வந்து காட்டலாம் அப்படின்னு. ஏன்னா, இப்போ பாமன்ல வந்து பார்த்தீங்கன்னா, பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டுருக்கு. மேபி அதனால யூசேஜுக்காக ஒரு கேரேஜ் எதுவும் கொண்டு வரதுக்காக இந்த ட்ரெயின் வந்து வந்துச்சான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. நான் சொன்ன மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அடுத்த நபர் வந்து அதாவது நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சைட்ல வந்து கிளிமீனுக்கு டார்கெட் பண்றாப்ல. இப்ப நான் அந்த இறால வந்து கூனிய வந்து எடுத்து ஃபுல்லா எவ்வளோ வச்சிருக்கோம் பாருங்களேன். நீங்க நினைக்கலாம் இவ்ளோ இரைய போட்டு அப்ப நெறைய மீன் புடிக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. கரெக்ட்டா டார்கெட் பார்த்து வீசணும். எற வந்து நெறையா வச்சுக்கணும். மீனுக்கு எற போட்டுட்டே இருக்கணும். அப்பதான் மீன் இடத்த விட்டு மாறி போகாது. இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம நெனச்ச மாரி வந்து மத்த மீன்கள் பிடிக்கிற மாரி வந்து கிளி மீன் வந்து கண்டிப்பா பிடிக்கவே முடியாதுங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப மத்த மீன்களுக்கு எல்லாமே ஈஸியா ஓரளவுக்கு தூண்டி வைக்கிறது வந்து கொஞ்சம் சுலபம் தான். ஆனா கிளி மீனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதோட நரம்ப ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், அந்த தூண்டில் ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், அந்த காத்து, ஈயக்குண்டு நெறையா சினாரியோஸ் வந்து சேர்ந்து வருங்க. அதனால உண்மையிலே கொஞ்சம் டஃப் தாங்க கிளி மீனு. நானுமே நெறையா மீன்கள் புடிச்சிருக்கேன். ஆனா இந்த கிளி மீன் மட்டும் இதுவரைக்கும் நான் புடிச்சு ட்ரை பண்ணதே இல்ல. சொன்ன மாரி மீன் மாட்டிருச்சுங்க. மீன் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய சைஸ் கிளி மீனு. ஸோ இதுவரைக்கும் நம்ம சேனல்ல கூட இவ்வளோ பெரிய கிளி மீன் நம்ம அப்டேட் பண்ணதில்ல. பெரிய 1 கிலோ அந்த சைஸ் இருக்கும் கிளி மீனு. அதனால கச்சா போட்டு தூக்குறதுக்கு வந்து ட்ரை பண்றாங்க. அங்க பாருங்க மீன் வந்து உதறி வந்து மிஸ் ஆக ட்ரை பண்ணுது. நம்ம இந்த நேர போகுது பார்த்தீங்களா, அதுதான் கச்சான்னு சொல்றது. இது வந்து மோஸ்ட்லி கிளி மீனு, கொஞ்சம் பெரிய பெரிய மீன்கள் புடிச்சா வந்து தூண்டில்ல தூக்குனா அந்துரும். அதுக்காக யூஸ் பண்றதுக்கு தான் இந்த கச்சான்னு சொல்றது. இது கரெக்ட்டா நம்ம அந்த மீனுக்கு நேரா விட்டு எடுத்தா தாங்க வரும். இந்த கச்சா போடும்போது நெறையா மீன் இங்க பாருங்க, செம்மங்க. கரெக்ட்டா டார்கெட் பண்ணி தூக்கிட்டாப்புல. இந்த கச்சா போடும்போது நெறையா மீன் வந்து மிஸ் ஆயிருக்கு. உண்மையில அதுவே ஒரு நமக்கு ரொம்ப ஏன்னா, மீன் புடிச்சு அந்த தூண்டில்ல வந்து வாயில வெட்டேறி வந்து மீன் இருக்கும். ஆனா, நமக்கு வந்து அது எந்த அளவுக்கு வந்து அந்த வெட்டு ஏறியிருக்குங்கிறது இங்கேருந்து பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கு தெரியாது. அப்ப மேபி நல்லா வெட்டியிருக்குன்னு நெனச்சு நம்ம கச்சாலாம் போடுவோம். கடைசில பார்த்தா அது மீன் அத்துட்டு போயிரும். ஸோ, அந்த மாரி நெறையா டைம் நடந்திருக்கு. பட் எனிவே அதெல்லாம் நம்ம யோசிக்காம அடுத்தடுத்து புடிச்சிட்டே இருந்தா தான் இன்ட்ரஸ்டிங்காவும் இருக்கும். நம்மளும் ஏதாவது தொழில் ரீதியா பார்க்கலாம். அண்ணன் தூக்குறத பார்த்தாலே தெரியும். வெயிட்டா இருக்கு மீனு. இங்க பாருங்கங்க. பெரிய மீனுங்க. சான்ஸே இல்லங்க. செம்மங்க, செம்மங்க. எவ்ளோ பெரிய மீனுன்னு பாருங்க.
உண்மையிலே 1 கிலோ அந்த சைஸ் இருக்குங்க மீன். 1/2 கிலோ, 3/4 கிலோவுக்கு மேல தாங்க இருக்கும். பெரிய சைஸ் மீனுங்க. ஸோ நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். பாம்பன் பிரிட்ஜ்ல ஃபிஷிங் பண்ற வீடியோஸ். இதுவரைக்கும் சேனல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் போல எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற அடுத்தடுத்த வீடியோஸோட அப்டேட் எல்லாமே நீங்க ரெகுலரா வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் புடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரெகுலரா சேனல வாட்ச் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங். தேங்க் யூ.